guys, welcome to this channel. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போறோம். ரவால எப்படி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்யறதுன்னு பார்க்க போறோம். நார்மலா நம்ம பொட்டேட்டோல தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்வோம். ஸோ பொட்டேட்டோ இல்லாதப்போ நம்ம ரவாவை வச்சு ஈஸியாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்றலாம். ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து 1 கப் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். ஸோ நார்மலாக நம்ம உப்புமாக்கு யூஸ் பண்ணுற ரவை எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக சில்லி பவுடர் எடுத்திருக்கேன் 1/4 டீஸ்பூன். அதே மாதிரி சாட் மசாலா 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சால்ட் தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரவாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா 1 கிளாஸ் வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி அளவு வந்து நீங்கள் எடுத்திருக்க அந்த ரவாவை பொறுத்து தான். சப்போஸ் நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெய் வந்து பயங்கரமாக தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தண்ணியில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ நான் 1 கப் ரவா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா சூடாகவே இருக்கலாம். நான் கொதிக்க வச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அந்த ரவா வந்து தண்ணியில் ஜஸ்ட் மிக்ஸ் ஆகணும், அவ்வளோதான். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். தண்ணி நிறையா போயிடுச்சுன்னா எண்ணெயில் போடும்போது ரொம்ப தெறிக்கும். ஸோ கவனமாக தண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஸ்பேச்சுலா வச்சு. ஸோ நம்ம சேர்க்க வந்து ரவா வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அமுத்தி அப்போ தான் நமக்கு வந்து ஈவனாக கோட் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி சேர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. டைரெக்டாகவே சேர்த்துடலாம் நம்ம. ஸோ பார்த்திங்கன்னா நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஜஸ்ட் வந்து ஒரு கோட்டிங்காக நான் என்ன கொடுக்குறேன்னா கார்ன்ஃப்ளவர் கொடுக்குறேன். ஜஸ்ட் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் அந்த கிறிஸ்பினஸ்க்காக நான் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வித்தின் 10 மினிட்ஸில் நம்ம செஞ்சிடலாம். ஸோ கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி சப்பாத்தி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே விட்டுறணும். அப்போ தான் கரெக்டாக செட் ஆகும். இதில் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணணும். நிறையா யூஸ் பண்ணிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டோன்னா பயங்கரமாக தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ரவாக்கு எவ்வளோ தண்ணியோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா அது வேகாது சீக்கிரம். ஸோ நல்லா இந்த மாதிரி மாவை ரோல் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. சின்னதாக ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம எப்பயுமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து பொட்டேட்டோவில் செஞ்சு சாப்பிட்ருக்கோம் ஒரே மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரவாவில் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் டீ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ குட்டீஸ்க்கெலாம் அது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஈவன் குட்டி குழந்தைங்களுக்கு பால்ஸ் மாதிரி பண்ணி போடலாம். அவங்களுக்கு என்னென்ன ஷேப்ஸ் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. ஸோ சைட் பை சைடு நான் என்ன பண்ணுறேன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயிலையும் நல்லா சூடு பண்ணி வச்சுட்டேன். ஸோ சைட் பை சைடு நான் இதையும் நல்லா பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ எல்லாத்தையுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ஃப்ரை பண்ணும்போது கவனமாக ஃப்ரை பண்ணுங்கள். வெடிக்க ஆரம்பிச்சிடும் எண்ணெயில் போட்டோன்னே. ஏன்னா ரவா வந்து தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். ஸோ தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து நமக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஒழுங்காக வராது. ஸோ தண்ணியோட அளவு மட்டும் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா இந்த டிஷ் ரொம்ப நல்லா வரும். ஸோ எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும். ஸோ இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணுவோம். இந்த மாதிரி சில டைம் ஒட்டிக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே தனியாக வந்துடும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை வந்து நீங்கள் கெச்சப் மைனீஸ் எது வேணாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இது ரெண்டுமே இல்லைன்னா நம்ம ஆட் பண்ணுற மசாலாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு கெச்சப் மைனீஸ் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கெச்சப் மைனீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆகி வரணும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து குட்டி குட்டி பால்ஸாக போடலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இன்றைக்கி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஷேப்ஸில் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஈவன் இந்த மாதிரி பண்ணுறப்ப கூட குட்டீஸை வச்சு நம்ம பண்ணோன்னா அவங்களுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சாட் மசாலாவும் அதே மாதிரி சில்லி பவுடர், சால்ட் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஸோ எண்ணெயில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஏன்னா தெறிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் ரவாவில் வந்து எண்ணெய் நிறைய, அதாவது தண்ணி நிறையா அப்சர்வ் ஆகிடுச்சுன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப கம்மியாக நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். ஸோ அதில் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா எண்ணெயில் வைக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து நில்லுங்க. ஸோ அது ஒன்று தான் இந்த டிஷ்ஷில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் எண்ணெயில் போடும்போது. ஏன்னா தண்ணி நிறையா ஆகிடுச்சுன்னா எண்ணெய் அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிரும், எல்லாமே தெரிச்சிரும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதிரி மசாலா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுவோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் பிளேட்டிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் எல்லா மசாலாவையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக. இது கூட நான் டொமேட்டோ கெச்சப் வச்சு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதை வந்து போட்டோன்னே நீங்கள் சாப்பிட்றணும், இல்லைனா அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். ஸோ சுட போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி புது வீடியோஸ் வேணுன்னா மறக்காமல் ஜெனி அண்ட் ஜெரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.